பரம்பில் 300 ஊர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவற்றிற்கு இடையேலும் பாதைகள் கிடையாதா? பொருள் சேர்க்கவே பாதைகள் வேண்டும், தேவைகளை நிறைவேற்றி கொள்ள அல்ல. அனைத்து கிராம மக்களுக்கும் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள போதுமான உணவு உள்ளதா? பரம்பில் எவ்வளவு மக்கள் இருப்பார்கள்? கடம்பனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட முடியன், எண்ணிக்கையில் என்ன இருக்கிறது, கருணையிலும் வீரத்திலும் வானளவு இருப்போம் என்றான். சேரப்படைகள் கடல் அலைகளாய் ஆர்ப்பரிப்பவை. அலைகளின் ஆட்டத்திற்கு நிலம் நனையும், வானம் கரையாகாது. இவனை குறைத்து மதிப்பிடக்கூடாது என தோன்ற கடம்பன் சற்று அமைதியானான். கடம்பன் அடுத்த கேள்வியை கேட்க முயன்றபோது முடியன் துவங்கினான். மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட குடிகள் யாவும் பரம்பில் தஞ்சமாக நீ மட்டும் சேர நாட்டிற்கு செல்ல காரணம் என்ன? கடம்பனுக்கு பழைய நினைவுகள் நினைவில் ஓடின. சோழ நாட்டின் எல்லையிலிருந்து மலை அடிவாரத்தில் அமைந்த கிராமம் தேவனூர். ஆண்களும் பெண்களும் இணைந்து இயற்கை அறிதல், உணவு தேடுதல், வேலைகளை பகிர்ந்து செய்தல், சமரிடுதல் என ஒருமித்து வாழ்ந்தனர். சோழ நாட்டுடன் இணைந்திருக்க சோழவேந்தன் அழைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தனித்திருந்தனர். ஊழ் கண்ணவிழ்ந்த ஒரு நாள் கடம்பன் தனது நண்பர்களுடன் உணவு சேகரிக்க மலைக்கு சென்று இருந்தான். கிராமத்துக்கு தேவையான கிழங்குகள், விலங்குகளை வேட்டையாடி திரும்புகையில் கொழுத்த முயல் ஒன்று கண்ணில் பட மகள் சித்திரையின் நினைவு வந்தது. முரட்டு கடம்பனையும் பாசத்தால் கட்டிப்போடும் சிறுமி அவள். கடம்பன் வீட்டில் இருக்கையில் அவன் மார்மீதும் தோள் மீதும் படர்ந்து வளரும் கொடி. அவளின் கண்கள் செருவிலை மலரைப் போல் வெண்மையாயும், காரிருள் போன்ற கருவிழிகள் காண்போரை மயக்கவும் கூடியது. மொத்தத்தில் குலத்தின் பேரழகு குட்டி பதுமை சித்திரை. பல நாட்களாக முயல் ஒன்று விளையாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்ததால் கடம்பன் நண்பர்களுடன் முயலை துரத்தி பிடித்து கொண்டு மலையை விட்டு இறங்கினான். கீழிறங்கும் போதே கிராமத்தில் ஏற்பட்டிருந்த மாற்றம் தெரிந்தது. அனைவரும் பதற்றத்துடன் வேகமாக கிராமத்தை நோக்கி ஓட, உள்ளே நுழைந்த போதே இங்கும் அங்கும் உடல்கள் கைவேறு கால்வேறாக வெட்டப்பட்டு சிதறி கிடப்பது தெரிந்தது. சோழ வீரர்கள் வெறியாட்டம் நிகழ்த்தியிருந்தனர். சில சோழ வீரர்களின் உடல்களும் கிடந்தன. அனைவரும் அவரவர் குடிலை நோக்கி உள்ளம் துடிக்க ஓடினார்கள்.